ஹலோ காய்ஸ், வெல்கம் டு 420 மாஃபியா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டுடே நைட் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா டாப் வந்து அப்டேட் பண்ணாங்க. அது போக வேறு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டுடே ஒன்லி 50% ஆஃபன். நான் ஆக்சுவலாக நேற்று வீடியோ போடல. நேற்று கொஞ்சம் டேட்டா தீர்ந்துச்சுனால வீடியோ போடல. நேற்று டைமண்ட் ராயல் வந்து 50% நேற்று வந்துதா இல்லை இன்றைக்கி வந்துதான் எனக்கு தெரியல. ஆனால் டைமண்ட் ராயல் சரி என்னமோ ஒன்று பார்த்துக்கோங்க. 50% ஆஃபரு போக வேறு என்ன இருக்குது, வேறு எதுவும் இல்லை. டைமண்ட் ராயல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு தான் அப்டேட்டுன்னு நினைக்கிறேன் கைஸ். நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா டைமண்ட் ராயல் வந்து 50% ஆஃபர் விட்றாங்க. வேணுன்றவங்க டைமண்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க ஸ்டோரில் போய் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அடுத்து ஸ்டோரில் பார்த்திங்கன்னா நாளைக்கு அதான் டைமண்ட் ராயல் 50% அப்டேட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நியூ மூனி எமோட் அண்ட் ஸ்கின்னு விட்ருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். எங்கே அந்த நியூ மூணு ஸ்கின்னு போட்டிருந்தானுங்க, ஒன்றுமே காணோம். சரி என்னமோ நாளைக்கு காலையில் பார்ப்போம் கைஸ். நம்ம அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காம நம்ம சேனலில் யாரோ புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் கைஸ். ஆ